வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் முன்னாள் வன்னியர் சங்க தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாவீரன் ஜே குரு அவர்களின் பிறந்த நாள் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதையொட்டி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாகவும் சிட்லப்பாக்கம் பேரூராட்சியில் நடைபெற்றது. இதில் முத்துப்பாண்டி பேரூர் செயலாளர் சந்தோஷ்குமார், பேரூர் தலைவர் பாலாஜி, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஏழுமலை, துணை செயலாளர் கருணாநிதி, மாவட்ட துணைத் தலைவர் இவர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் ப விநாயகம், அரங்கநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் மாநில துணைத் தலைவர் முரசு ராஜேந்திரன், மாநில வழக்கறிஞர் துணை செயலாளர் ரா சுரேஷ், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் பாலசுப்ரமணியம், மாவட்ட தலைவர் மூர்த்தி, தாம்பரம் நகர செயலாளர் வழக்கறிஞர் மூர்த்தி மற்றும் சிட்லப்பாக்கம் நிர்வாகிகள் செல்வம், வேதகிரி ராஜா, மணி, அதே நரேஷ், சண்முகம், யுவராஜ், ருத்ரமணிகண்டன், கிருஷ்ணன், கார்த்திக் குமார், காத்தவராயன், சரவணன், நம்பெருமாள், சுமன், சுரேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ரோட் சைட் நியூஸிற்காக தலைமை செய்தியாளர் RS மணி மற்றும் கார்த்திகா. வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க மருத்துவர் சொன்னையா, வாழ்க வன்னியர் சங்கம் பாட்டாளி. நம்முடைய மாவீரனுடைய பிறந்த நாளிலே இன்றைக்கு சிட்லப்பாக்கம் பகுதியில் 2 இடங்களிலே மாவீரன் அவர்களுக்கு மாலை மரியாதை செய்து இந்த அவருடைய பிறந்த நாளில் வன்னியர் சங்கத்தினுடைய வன்னியர்களுக்கு நாங்கள் பெற்று தீர்வோம் என்று அந்த நேரத்திலே உறுதிமொழி கொள்கிறோம். அது மட்டுமல்ல, சமூக நீதியை நாங்கள் வென்றெடுப்போம். ஐயா அவருடைய தலைமையில் எல்லோருக்கும் சமூக நீதியை நாங்கள் வென்றெடுப்போம். இந்த பார்வையாளருடைய பிறந்த நாளில் நாங்கள் இதை உறுதிமொழியாக ஏற்று நாங்கள் இந்த போராட்டம் எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.